Hi guys, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு பொரோட்டா சாப்பிட வந்திருக்கோம். சாதா பொரோட்டா கிடையாது, வடை பொரோட்டா. எஸ். பேர் டிஃபரெண்டா இருக்குல. என்னென்ன வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Smell of cheap cigars, taste of bourbon on my teeth. You know I'm not too far. Little piece of sanity. I'm a classic, little Antoinette. I don't panic. Always keep my cool while you're crashing. What you looking for? Yeah, I have it. But are you satisfied as the smoke fades away? Act like you don't mind growing farther away. Say that you could find someone new in a day. But you keep coming back every night like I'm your bad habit. Pretty house of cards, built on your apologies. Never work too hard, while I give it all of me. I'm a classic, little Antoinette, I don't panic. Always keep my cool while you're crashing. What you looking for? Yeah, I have it. But are you satisfied as the smoke fades away? Act like you don't mind growing further away. Say that you could find someone new in a day. But you keep coming back every night like I'm your bad habit. நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து நம்ம கைக்கு வந்துட்டு அது என்ன பண்ணியிருப்பாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. வடை வந்து நாங்கள் 3 ரொட்டி போட்டு 3 ரொட்டி போட்டு 3 வடை போட்டு நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். எஸ், நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுட்டு அது என்ன எப்படி எந்த டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டியா? சூப்பர். எப்படி இருக்குன்னு சொல்லு. நான் சாப்பிட்டு சொல்கிறேன். தூத்துக்குடினாலே பொரோட்டா மாசு. அதில் இப்போ வடை வேறு எக்ஸ்ட்ரா இருக்கா, இது வித்தியாசமாகவும் இருக்குது. சரியா, அதனால் வேறு லெவலில் இருக்குது. இந்த சால்னாவும் வடை இதுவும் வடையும் சேர்ந்து சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. யாருனே பொரோட்டா வடை அந்த இது இருக்குல்ல, அந்த ரெண்டுமே கிரன்ச்சி, அந்த 2 கிரன்ச்சியும் சேர்ந்து நல்ல மொறுன்னு அப்படி நல்லா அப்படி சால்னாவோட ஊறி போய் நல்லா சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. தூத்துக்காய் எப்படி சொல்கிறதுனா, சால்னா வந்து ஒரு கடையில் வெரைட்டி கூட, மற்றபடி புரோட்டா வந்து பொரிசாக வச்சுருப்பாங்க. சால்னா மட்டும்தான் டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்குமா. ஸோ வந்து வடையில் நல்லா அப்படி மிக்ஸ் ஆனதுனால அப்படி கொஞ்சம் சூப்பராக இருக்குது. அது என்ன வடை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பருப்பு வடை. எஸ், நம்ம கடையோட வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக வரணும், வந்து சாப்பிட்ணும். ஃபுட் லவராக இருப்பீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து வரணும். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மாதா கோயிலேருந்து நம்ம ஃபிஷிங் ஹார்பர் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் வச்சுருப்பாங்க கடை. வடை புரோட்டா நீங்கள் கேட்டாலே வந்து ஹோல்சேல் ஏரியாவில் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. தூத்துக்குடியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை. ஏன்னா எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்தது. ஆமாம், எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்தது. அதனால தான் உங்களுக்கு காட்டலான்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே உங்கள்கிட்ட ரிவ்யூன்னு சொல்லலாம் அப்படின்னு வந்துச்சு. ஓகே ஸ்டேஷன் வந்து இப்போ வந்து லொக்கேஷன் வந்து அங்கே நின்றுட்டு சாப்பிட்டு அதான் அங்கே நின்றுட்டு இருந்தால் இங்கே உட்காந்துட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அங்கே நிற்கும் போது கம்ஃபர்டபுளாக இல்லை, பிடிச்சி பிளேட்டை கையில் பிடிச்சி கம்ஃபர்டபுளாக இல்லை. நீங்கள் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக அப்படி உட்காந்தாச்சு. எஸ், நான் வந்து நமக்கு அந்த கடையில் வந்து வேறு ஏதோ ஒரு பீஃப் 90ன்னு ஒன்று சொன்னாங்க. அதை வந்து இப்போ தான் நான் வாழ்க்கையில் சத்தியமாக இப்போ தான் கேள்விப்படுறேன். அது என்ன அப்படின்னு நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வரும், அது சாப்பிட்டுட்டு அது உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். அதுக்கப்புறம் அது நீங்கள் எப்படி இந்த வடை பரோட்டா வந்து நீங்கள் வந்து இமேஜின் பண்ணி நீங்கள் வந்து பரோட்டாவும் வடையும் சேர்ந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். ஓகே, நான் சாப்பிட ஆரம்பிக்கிறோம். 1K வீடியோ 1K ஸ்பெஷல் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ப்ளூபர்ஸில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சங்கீத ஸ்வரங்கள் தலைவர் பேசிக்கிட்டே இருப்பாப்புல, பேசிக்கிட்டே இருப்பான். இதெல்லாம் நான் போடுவேன். ஓகே, Bad habit.
ஆர்டர் பண்ண பீஃப் தான். ஸோ இப்போ வந்துருச்சு. இப்போ நான் சாப்பிட்டு சொல்கிறேன். பீஃபோட இது பீஃப் வந்து பீஃப் 90. இது அவங்க பீஃப் 90யா? 65 தானே இல்லையா? அதுக்கு இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. அந்த கேட்போம். சரி ரைட் அப்போ அவங்கள்ட்ட பீஃப்னா இப்போ சாப்பிடக்கூடாது. அப்போ புரிஞ்சு சாப்பிட சொல்லி தரேன். பீஃப் கறி வாயில் வச்சுட்டு அப்படியே ரியாக்ஷன் கொடுக்குறேன். ஆமாம் உனக்கு அந்த எலுமிச்சம்பழம்னால உனக்கு வந்து அந்த ரியாக்ஷன் தானாக வந்துடும். அப்படி எலுமிச்சம்பழத்தை வாயை வச்சாலே உனக்கு அந்த ரியாக்ஷன் வந்துடும். சரியா? சூப்பராக இருக்குது. பீஃப் போட தகுந்த புரோட்டா தானே சூப்பராக இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குது. எஸ்பெஷலி அந்த அவங்களோட சால்னா வேறு லெவலில் இருக்குது. ஆமாம் சால்னாவோட அந்த வடை வேறு லெவலில் இருக்குது. தூத்துக்குடியில் வடை பரோட்டா இங்கே மட்டும்தான் கிடைக்கும். எங்கேயும் கிடைக்காது. ஸோ லொக்கேஷன் கிடையாது சொல்கிறேன். நம்ம இப்போது வடை பரோட்டா வச்சுருக்க அந்த கடையோட ஓனர்கிட்ட பேச போகிறோம். என்ன உங்கள் பேர் சொல்லுங்கள்? என் பேர் முத்துராமன். முத்துராமன். ஏன்னா இந்த கடையை எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க? நான் இந்த இடத்துல வந்து ஒரு 6 மாதமாச்சு. பட் இந்த கடை வச்சு 33 வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பாவால் உருவாக்கப்பட்டு 33 வருஷம். 33 வருஷம் ஆச்சு. அப்புறம் இந்த வடை பரோட்டா எப்படி இந்த ஐடியா தோணுச்சு உங்களுக்கு? வடை பரோட்டா இது எங்கள் அப்பாவால் உருவாக்கப்பட்டது. அப்போ எங்கள் அப்பா உருவாக்குனது. இப்போ எந்த வருஷம்? ஒரு 88 ஆரம்பிச்சிட்டாங்க. 88 அப்போவே 88 ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பீஃப் 19 இருக்கீங்களா? அது என்ன ஸ்பெஷல் ஆகுங்க இங்கே இந்த கடை? இது ஸ்பெஷல். நம்மளோட தவிர எங்கே இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் கிடைக்காது. பச்சை கறி அப்படியே உங்கள் முன்னாலே பொரிச்சு கொடுத்தோம். ஆமாம், அந்த சாஃப்ட்னஸ் எங்கேயுமே கிடைக்காது. மற்ற இடத்துல அவிச்சு குறிப்பாங்க, அவங்க வேறு மரத்தில் போடுவாங்க. நம்ம மட்டும் பச்சை கறி கண்ணுலாம் அப்படியே பொரிக்கிறது, அவிக்கிறது வேலையே கிடையாது. சரி சரி. இந்த பீஃப் 65 கேள்விப்பட்டிருக்கேன். 60 சொல்லியிருக்கோம். பீஃப் நீடிங் வந்து நாங்கள் வந்து 89 தான் போட்டு இப்போ ட்ரைனிங் பண்ணிட்டோம். 90 வருஷம் வந்து அது ப்ரொடக்ஷன் கொடுத்தோம். 1990 அதெல்லாம் அது பேர் பீஃப் 19 பேர் வச்சோம். அதனால பீஃப் 90. சரிண்ணா. அதெல்லாம் அந்த பேர் எங்கள் அப்பா வச்சதுனால அந்த பீஃப் 90ங்கிற போது இப்போ ஊரால் ஒரு பேர் வைப்பாங்க. நம்ம தான் ஸ்டாண்டர்டாக பேர் வச்சது. சரி சரி சரி. அவரோட நேம் வந்து பீஃப் 90 நம்ம தான் வச்சது. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு இருந்த அவங்க அப்பா இருந்த காலத்துலேருந்தும் உங்கள் காலத்தில் அப்படியே கண்டினியூஸாக வராங்களா அவங்க? அப்படி ஆமாம், அப்பா இருந்த காலத்தில் நம்ம ஜிம்கான ஆப்போசிட்டில் வச்சுருந்தோம் கடை. இப்போ கடை இடம் மாறுதல் பண்ணி பீச் ரோட்டில் வச்சுருக்கோம். அதெல்லாம் பழைய வாடிக்கையார் இதை பார்த்துட்டு அப்படி கொஞ்சம் வராங்க. அவங்க நிறைய பேர் வராங்க. அவங்க இன்னும் நிறைய வாடிக்கைலாம் அவங்க பார்த்துட்டு வாங்கன்னு சொல்கிறோம். டைமிங் எவ்வளோ நேரம் இருக்கும்? டைமிங் 7 to 10. ஈவினிங் 7 to 10. ஈவினிங் 7 மணிக்கு வந்தால் 10 நைட்டு 10 மணிக்கு. ரேட் எப்படிண்ணே? ரேட்டு சீப்பாக தான் இருக்கும் நம்மகிட்ட. ஆமாம், அதே ரேட்டு தான். பழைய ரேட்டு இன்னும் ரொட்டி 10 ரூபா, வடை 5 ரூபா. எல்லாம் சீப்பாக தான் இருக்கும். சீப்பாக சாப்பிட்லாம். யார் இருந்தாலும் வாங்கி சாப்பிட்லாம். நல்லா ஸ்பைசியாகவும் வேறு போட்டு வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஸ்பைசி லவர்ஸ் சாப்பிட்டு போயிருங்க. பீஃப் நைட் வந்து பிளேட் வந்து 60 ரூபா ஒரு பிளேட். 60 ரூபா. நம்ம இடம் கிடையாது, பிளேட் தான். 1 பிளேட் வந்து 60 ரூபா. நம்ம சொமேட்டோ ஸ்விக்கிலையும் விரைவில் வரப்போதான். விரைவில் கண்டிப்பாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்குள்ள வேலைகள் ஏற்பாடு இருக்குது. விரைவில் அது வந்துடும். சொமேட்டோ ஸ்விக்கில் கொடுத்துடலாம். நீங்கள் அங்கேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கடை பேர் MMK வடை பரோட்டா தான் வரும். ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, MMK வடை பரோட்டா. ஸோ கேஸ் நான் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு டேஸ்ட் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ரிவ்யூ நல்லா இருக்குது. வேறு லெவலில் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. இங்கே பரோட்டா சூப்பராக இருக்குது. நல்லா க்ரன்ச்சியாக இருந்துச்சு. ஸோ லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதா கோயிலேருந்து ஃபிஷிங் ஹார்பர் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா MMK வடை பரோட்டா அப்படிங்கிற மாதிரி கடை பேர். க்ரீன் கலர் லைட்டு போட்டிருப்பாங்க. அந்த அதுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா SR ஹோட்டல் இருக்கும். சரியா? அதுதான் அவங்களுக்கு அடையாளம். ஆமாம், அவங்களோட அது இல்லாமல் அவங்களை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா கூட அவங்க காண்டாக்ட் நம்பர் வந்து நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணி அவங்க பண்ணி எந்த பக்கம் இருக்குன்னு அவங்கள்ட்ட கேட்டு விடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே வந்து வடை பரோட்டா மட்டும் ஃபேமஸ் இல்லை. ஐ மீன் இங்கே எல்லாமே சிக்கன் பிரியாணி வச்சுருக்காங்க, நாட்டுக்கோழி, சிக்கன் 65, அது மாதிரி எல்லா வெரைட்டி எல்லாமே வச்சுருக்காங்க. நாட்டுக்கோழி வச்சுருக்காங்க. சூப்பராக எல்லாமே நல்லா எல்லாமே எல்லா டேஸ்ட்டில் நல்லா செமையாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டது வந்து 3 ரொட்டி ப்ளஸ் 3 வடை. அது நீங்கள் காமிச்சிட்டு ஆமாம், அப்படி போட்டால் தான் சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஓகே, இந்த வீடியோ இப்போ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணிடுங்க. ஆமாம், அப்புறம் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் வழக்கம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை ஆளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாங்கள் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும். போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், ஃபோன்லேயே வரும். ஓகே, பாய். வாடிக்கையாளரும் ஜாலிதான சேனலுக்கு எப்போ போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்கள எப்பவுமே லைக் பண்ணி டெவலப் பண்ணிட்டு இருங்க. ஆமாம்.